வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான பூசணிக்காய் பொரியல் எப்படி செய்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துங்க. 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/2 ஸ்பூன் சோம்பு. ஸ்லோலே வச்சுட்டு நல்லா பொரியட்டுங்க. 4 பல்லு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. 1 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. ஸ்லோலே வச்சு நல்லா வதக்கிக்குங்க. 1 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டேங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து நம்ம பூசணிக்காய் சேர்த்துப்போம். 1/4 கிலோ பூசணிக்காய் எடுத்து தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ பூசணிக்காய் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 நிமிஷம் நல்லா வதங்கட்டேங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துப்போம். 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு பெருங்காயம், 1 ஸ்பூன் சால்ட்டு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துக்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 1-10 நிமிஷம் வேக விட்டுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. 1/2 ஸ்பூன் சுகர் சேர்த்துப்போங்க. சுகர் சேர்த்தா நல்லா காரமாகவும் இனிப்பாகவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான நல்லா டேஸ்டான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாத்துக்கு ரச சாத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MS குக்கிங் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.